அங்கண்மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக் கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணைவாய்ச் செய்த தாமரைப் பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழுந்தேலோர் எம்பாவாய். అందముగానున్నటువంటి పలు దేశములతో గూడినటువంటి విశాలమైన ఈ పృథివిని తమ స్వంతమే అని గర్వించెడి చిన్న జీవుల నుండి క్షత్రియులందరూ తమ తమ అభిమానములు వీడి నీవు తప్ప వేరొక దిక్కులేక వచ్చియుండి నీవు నిదురించిన మంచము